Hi friends, welcome to CSK Biryani. இன்னைக்கு எந்த கடை பிரியாணின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஊட்டி ரோடு போயிட்டு இருக்கோம். இப்போ ஊட்டி ரோட்ல இருந்து சத்தி ரோடு கட் ஆகும். அந்த சத்தி ரோட்ல தான் போக போறோம். எந்த பிரியாணி கடைன்னு பார்த்தீங்கன்னா ஷா பிரியாணி. இது கரெக்டாக மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 1.2 கிலோமீட்டர்ல இருக்கு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளிவாசல் பக்கத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டி ரோட்டில் போயிட்டு இருக்கோம். கரெக்டாக இங்கே ஒரு அரோமா பேக்கரி வரும். இந்த இடத்துல ரைட் எடுக்கணும். அதாவது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த ரைட் எடுத்திங்கன்னா மேட்டுப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன் வரும். ஆக்சுவலாக சத்தி பஸ் இந்த ரூட் தான் போகும். மேட்டுப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனு இதுலேருந்து ஒரு 300 மீட்டர் எடுத்திங்கன்னா ஒரு ரைட்டு. இதுதான் சத்தி ரோடு. ரைட் சைட்லேயே ஒரு 100 மீட்டரில் ஷா பிரியாணி லொக்கேஷன் வந்துட்டோம். இதுலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. இதான் லொக்கேஷன். கரெக்டாக மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே 1.2 கிலோமீட்டர்ஸ். இப்போ பேக்கிங் பார்த்துடலாம். பேக்கிங் எப்படின்னா ஒரு பேப்பரில் ஒரு வாழை இலையில் பிரியாணி கொடுத்துருக்காங்க. தால்ச்சாவும் ரைத்தாவும் சில்வர் அலுமினியம் ஃபாயிலில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட வெயிட்டை பார்த்துடலாம். ₹465 கிராம் இருக்குது. இந்த பிரியாணியோட காஸ்ட் 160 ருபீஸ். ஷா பிரியாணிலேருந்து ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம். இது என்ன பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. தம் பிரியாணி ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. இது கூட என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 2 சின்ன சின்ன பீஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ரெக்கை பீஸும் ஒரு நார்மல் பீஸ் கொடுத்துருக்காங்க. அது கூட ரைத்தாவும் கத்திரிக்காய் தால்ச்சாவும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் புதினா சட்னி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வெறு பிரியாணி டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. டேஸ்ட் நல்லா இருக்குது. எனக்கு கொஞ்சம் ஆயிலாக இருக்குது. சீரியஸாக நல்லா தம் போட்டு பண்ணியிருக்காங்க. அரோமாலாம் நல்லா தான் இருக்குது. கத்திரிக்காய் தால்ச்சா ஆட் பண்ணிடலாம். தால்ச்சாவும் நல்லா தான் இருக்குது. தயிர் பச்சடி, தயிர் பச்சடி நல்லா இருக்குது. பீஸ் பார்த்துடலாம். பீஸ் நல்லா இருக்குது. நல்லா வெந்திருக்கு. 2 பீஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே புதினா சட்னி கொடுத்துருக்காங்க. இந்த பிரியாணியோட காஸ்ட் வந்து 160 ரூபா. கொஞ்சம் ரைஸ் மட்டும் கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாக கொடுத்து நல்லா இருந்திருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.